வணக்க மக்களே! நாம இப்ப எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில இருக்கிற திருமலை நாயக்கர் அப்படிங்கிற மஹால். இந்த மஹால யார் கட்டுனதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரைய ஆண்ட திருமலை நாயக்கர் அப்படிங்கிற ஒரு மன்னர். இவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா, கிபி 1623லேருந்து 1659 வரைக்கும். வாங்க, உள்ள எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். உள்ள நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா, தர்பார் ஹால் அப்படிங்கிற ஒரு ஏரியா வருது. இது உள்ள வந்து பார்த்தோனாலே அவ்வளோ வியப்பா இருக்கு நம்மளுக்கு. இதோட தூண் ஹைட்ட பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு பிரமிப்பா இருக்கும். அப்பா! இவ்வளோ பெரிய ஒரு அரண்மனைய நம்ம இதுவரைக்கும் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம் நம்ம லைஃப்ல. அவ்வளோ பெரிய ஏரியாவா இருந்திருக்கும் இந்த ஏரியா. இதோ இதோட அந்த பக்கத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, மன்னர் எப்படி அவருடைய அமைச்சரவைய அமைச்சு, இங்கேருந்து கண்காணிச்சுட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடம் எதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, வாத்திய கச்சேரி, இசை கச்சேரி, அப்புறம் ஏதாச்சும் ஒரு ஃபங்ஷன் நடத்துறாங்க அப்படின்னா, மன்னர் இங்கிருந்து எப்படி அத வாட்ச் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது உங்களால கிளியரா தெரியும். அங்க ஒரு சேர் இருக்கு பார்த்தீங்களா? அங்க தான் மன்னர் உட்கார்ந்திருக்கிற இடம். வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இங்க இருக்கிற ஒவ்வொரு துணையும் கட்டிப்பிடிக்க முடியாத அளவுக்கு பெருசாகவும், ரொம்ப வழவழன்னு இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அந்த காலத்தில யூஸ் பண்ண ஆ சுண்ணாம்பு சுண்ணாம்பு, அப்புறம் முட்டை, அப்புறம் கடுக்கால யூஸ் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. இன்னும் அதெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். இதோட ஹைட் மட்டும் பார்த்தீங்கன்னா, மொத்தம் பில்லரோட ஹைட் மட்டும் பார்த்தீங்கன்னா 45 அடி. அதுக்கு மேல இருக்கிற தூபம் அப்படிங்கிற ஏரியா வந்து 15 அடி. மொத்தம் 70 அடி இந்த மஹாலோட அந்த அரண்மனையோட ஹைட் இருக்குது. இந்த இடம் தான் மன்னர் தன்னோட அரியாசனத்திலிருந்து தன்னோட அமைச்சரவைய பார்க்கறதுக்கான ஒரு இடமா இருக்குது. இந்த இடம் தான் மன்னர் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கான ஒரு நாற்காலியா இருக்கு. இங்கேருந்து அந்த வியூவ பாருங்க. அந்த மஹால் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு அப்படிங்கிறது உங்களால ஈஸியா பார்க்க முடியும். நம்ம பார்த்தோம்னா சொர்ண மஹால் அதுலேருந்து உள்ள நகர்ந்து வந்தோம்னா, இந்த அரண்மனையோட இன்னொரு பகுதி இருக்கு. இங்க வந்து கவர்மெண்ட் அவங்களோட மியூசியத்த வச்சிருக்கிறாங்க. இங்க அந்த காலத்தில கண்டுபிடிக்கப்பட்ட ஆ சிலைகள்லாம் இருக்குது. இது வந்து நரசிம்மரோட சிலை. அ அதே மாரி பார்த்தீங்கன்னா, நெறைய சிலைகள் இந்த இடத்துல இருக்கு. 10ஆம் நூற்றாண்டு, 11ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு அந்த காலத்தில கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா சிலைகளும் இருக்கு. ஈவன் சமணர் காலத்தில இருந்த சிலைகள் கூட இந்த இடத்துல இருக்கு. வீக்கெண்ட்ல உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போற ஒரு ஒரு நல்ல ஒரு பிளேஸா இருக்கும். ஏன்னா, இந்த இடத்த நீங்க இதுவரைக்கும் இவ்வளோ பெரிய அரண்மனைய உங்களால பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு ஃபீல் குட்டா இருக்கும். இதோட என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா, அடல்ட்ஸுக்கு ரூ. 10, சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு ரூ. 5ன்னு சொல்லிட்டு இங்க வச்சிருக்காங்க. நீங்க இங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஈவினிங் டைம் ஒரு 5 to 6 போல வாங்க. ஏன்னா, ஈவினிங்ல ஒரு லைட் ஷோ மாரி இவங்க ஈவென்ட் கண்டக்ட் பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி எங்களால அத பார்க்க முடியல. ஓகே ஃபிரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோல பார்ப்போம். அதுவரைக்கும் பாய்.